வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தொய்யல் கீரை கடையல். இந்த கீரையை எப்படி கடையலான்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 அது 2 நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு 4-5 மல்லி இருந்தால் போதும். பாருங்கள், நான் கீரையை நல்லா அலாசிட்டேன். மண் இல்லாமல் நல்லா அலாசிட்டேன். இந்த மாதிரி உருண்டை பானையாக எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் மண் சட்டி இல்லைனாலும் உருண்டையாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கீரை இதில் போடுறேன். பாருங்கள், நம்ம இந்த மண் சட்டியில் எல்லா கீரையும் மாற்றிட்டோம். இனி இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். 1/2 டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இது ரொம்ப குட்டி டம்ளர் தான், போதும். கீரைக்கு இந்த தண்ணியே ரொம்ப அதிகம்தான். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க, கடையருக்கு வராது. ஸோ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். இனி இதை ஒரு தட்டு போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன் இந்த கீரையை. பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து தட்டை எடுத்துட்டு நம்ம ஒரு பெரட்டி விடலாம். பாருங்கள், கீரை நல்லா கீழே போகுது. இனி மறுபடியும் தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணிட்டேன் தட்டை. பாருங்கள், இன்னும் உள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. மறுபடியும் கீரையை நல்லா பெரட்டி விடலாம். கீரை நல்லா வேகணும். மறுபடியும் தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். பாருங்கள், மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்குன்னு. நல்லா கீரை வெந்துருச்சு, அடியில் போயிடுச்சு கீரை. ஆனால் இன்னும் சுண்டலை. தண்ணி நல்லா வற்றணும், அப்போ தான் கடையிறக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கடையிறப்ப மேலே தெடிக்கும். பாருங்கள், நான் ஒரு இலை மட்டும் எடுத்து காம்பை ஃபஸ்ட்டு நசுக்கி பார்க்குறேன். நசுங்குது. ஸோ மொத்தமாக இப்படி தேய்ச்சி பார்க்கணும். பாருங்கள், நல்லா வருது. ஸோ நம்ம இன்னி தண்ணி லைட்டாக ஓப்பன் பண்ணிடுங்க. பிளேட் போட வேண்டாம், தட்டு போட்டு மூடி வைக்க வேண்டாம். ஓப்பன் பண்ணி விட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு, கீரைக்கு எப்போவுமே கொஞ்சம் ஒரு துளி கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா கீரையில் கொஞ்சம் உப்பு இருக்கத்தான் செய்யும். அதனால் தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் சுண்ட விடுங்க. பாருங்கள், நீங்கள் இது ஓப்பன்லேயே தான் வைக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் வத்தந்தினி. பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இனி இறக்கிக்கிறேன். கீரை இறக்குனதும் தாளிக்கிற கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஃபஸ்ட்டு வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வரமிளகாயை நல்லா கிள்ளி போட்டுக்கிட்டேன். வரமிளகாய் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்ட உடனே நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், பச்சை வாசம் போகணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நம்ம இனி இந்த தாளிச்சதை கீரைக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஒரு 4 மல்லி எடுத்து கையில் தேய்ச்சி 1-2 உடச்சி மல்லி உள்ளே போட்டுக்கலாம். போதுங்க, ஒரு 4 மல்லி இருந்தால் போதும்.
பாருங்கள், பிரமினை போட்டு கீழே செவுத்தோரமும் ஒட்டி வச்சு, இது கூட நம்ம சைடில் துணி, அதாவது ரொம்ப சூடு பறக்கும் இல்லைங்களா, அதனால் அணைப்புக்கு துணி கொடுத்துட்டு கையில் அழுத்தி பிடிச்சி இன்னொரு கையில் பருப்பு மத்து வச்சு நல்லா கடையணும். நல்லா தேய்ச்சி நசுக்கி கடையணும். நம்ம தாளித்ததும் அந்த ஃப்ளேவரோடு நல்லா மசிஞ்சு ஒன்று கூடி வரணும். பாருங்கள், நான் கடைஞ்சிட்டேன். நல்லா கடைஞ்சிருச்சு கீரை. அவ்வளோதாங்க. இதுதான் தொயல் கீரை கடையல். பாருங்கள், ஈஸி தான். வீட்டில் கடைஞ்சி சாப்பிட்டான்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.